எங்கள் பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து லாஸ்ட்டு ஒரு 6 டேஸாக ஃபீவர், ஃபுல் ஃபீவர், சளி குறையவே இல்லை. இன்னொரு ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம். அந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்ததுக்கு வந்து சும்மா சளி டானிக் மட்டும் கொடுத்து அனுப்பிவிட்டாங்க. கேந்திரா ஹாஸ்பிட்டலில் டாக்டர் சிவகுமார் சார் பார்த்துட்ருக்காங்க, பீடியாட்ரிக்ஸ் டாக்டரு. அவங்க தான் வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. அப்புறம் வந்து சாரை நாங்கள் பார்த்தோம். சார் பார்த்தோன்னா உடனே ட்ரீட்மெண்ட் லாஸ்ட்டு ஒரு 2 டேஸ் முன்னாடி வந்து ஸ்டார்ட் பண்ணார். அப்புறம் க்யூர் ஆகிட்டான். இங்கே வந்து சார் ட்ரீட்மெண்ட் பண்ணதுலேயே வந்து நல்லா க்யூர் ஆகிடும். வந்ததுக்கு வரக்குள்ளே என் பையன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டல்லாக இருந்தான். உண்மையிலே எனக்கு அவனை அந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. இங்கே வந்து அந்த அளவுக்குலாம் வருவான் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல. தேங்க்யூ சார்.